ஏன்னு பார்த்தீங்கன்னா வூஃபிங் காஃப் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு இன்னொரு பேர் பெர்ட்யூசிஸ். ஓகேவா? பெர்ட்யூட்டிஸ் விச் மீன்ஸ் இன்டென்சிவ் காஃப் இருக்கும். இஸ் அன் அக்யூட் ரெஸ்பிரேட்டரி இன்ஃபெக்ஷன். ஓகேவா? இது என்ன இருக்குன்னா ப்ரொக்ரெசிவ் ரிப்பிட்டேட்டிவ் பெராக்சிமன் ஆஃப் காஃப் இருக்குது. இன்ஸ்பிரேட்டரி ஊஃப்னு சொல்கிறோம். ஓகேவா? இந்த பெர்ட்யூசிஸ் வந்து எதனால் வருதுன்னு பார்த்தீங்கன்னா போர்டிடெல்லா பெர்ட்யூசிஸ்ன்ற இன்ஃபெக்டிவ் ஆர்கானிசம் மூலமாக தான் நம்மளுக்கு வருது. மேக்ஸிமம் இன்சிடெண்ட் வந்து சில்ட்ரன்ஸ்க்கு தான், பிலோ 5 இயர்ஸ்க்கு தான் வந்து இது காமனாக இந்த வூஃபிங் காஃப் வருது. ஸ்ப்ரெட்டு வந்து எப்படி ஸ்ப்ரெட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரெட் பை ட்ராப்லெட் இன்ஃபெக்ஷன் மூலமா ஸ்ப்ரெட் ஆகுது. ரெஸ்பிரேட்டரி ட்ராக் மூலமா தான் என்ட்ரி ஆகுது. இன்குபேஷன் பீரியட் வந்து 7 to 14 days. ஓகேவா? இதோட மெயின் பேத்தாலஜி வந்து பார்த்தீங்கன்னா மியூக்கோசல் லைனிங் ஆஃப் த ரெஸ்பிரேட்டரி ட்ராக் வந்து இன்ஃப்ளமேஷன் ஆகுது. பெரி ப்ராங்கியல் லிம்ஃபாய்டு ஹைப்பர்ப்ளேஷியா நடக்குது. அங்கே இருக்க லிம்ஃபாய்டில் வந்து ஹைப்பர்ப்ளேஷியா நடக்குது. அது கூட வந்து நெக்ரோசிஸ் ஆஃப் த மிட்சோனல் அண்ட் பேசிலார் லேயர் ஆஃப் த ப்ராங்கியல் எபித்தீலியம்லாம் நெக்ரோசிஸ் ஆகுது. இந்த நெக்ரோசிஸ் ஆகனால என்ன ஆகும்னா அக்யூமுலேஷன் ஆஃப் த டெனிஷியஸ் மியூக்கஸ் வந்து அக்யூமுலேட் ஆகுது. அதனால் என்ன ஆகும்னா அட்டலெக்ஷியா அண்ட் ஈவென்ச்சுவலி ப்ராங்கியக்டசிஸ் வந்து டெவலப் ஆகுது. இந்த கிளினிக்கல் ஃபீச்சர் வந்து 3 ஸ்டேஜாக டிவைட் ஆகுது. ஃபஸ்ட்டு வந்து கேட்டரல், செகண்ட் பெராக்சிமல், தேர்ட் வந்து கன்வலசன்ட். ஃபஸ்ட்டு வந்து கெட்டரல் வந்து பார்த்திங்கன்னா மேனிஃபெஸ்ட் வித் ரைனோரியா இருக்குது, மைல்டு ஃபீவராக இருக்கும், காஃபாக இருக்கும். இது வந்து மோஸ்ட் இன்ஃபெக்டிவ் ஸ்டேஜ் தான் எதுன்னு பார்த்திங்கன்னா இந்த ஸ்டேஜ் தான். பெராக்சிமலில் வந்து பார்த்திங்கன்னா காஃப் வந்து ஸ்லோவாக இன்க்ரீஸ் ஆக ஸ்டார்ட் ஆகும். அது கூட வந்து ரொம்ப ரிப்பீட்டேஷனாக இருக்கும். அப்புறம் ரொம்ப எக்ஸ்ப்ளோசிவாக அப்படியே இரும்புனாலே அப்படியே ஒரு மாதிரி தொண்டெல்லாம் செம்ம எரிச்சல் அது மாதிரிலாம் இருக்கும். ஈச் பெராக்சிமம் ஃபாலோட் பை வூஃப் இருக்குது. டியூரிங் காஃப் வந்து இன்ஃபேண்ட்டில் வந்து எப்படி இருக்கும், ஃபேஷியல் கன்ஜெஷன் இருக்குது, டிஸ்டென்ஷன் ஆஃப் நெக் அண்ட் ஸ்கேல்ப் பெயின்ஸ்லாம் வந்து டிஸ்டன்ட் ஆகிருக்கு, லாக்ரிமேஷனுக்கு சைனோசிஸ் இருக்குது. இந்த காஃப் வந்து எண்ட்ஸ் வித் தி ஆன்செட் ஆஃப் வாமிட்டிங் இருக்கும்போது காஃப் வந்து ரெடியூஸ் ஆகிடுது. இது கூட வந்து பெரிய ஆர்பிட்டல் இடிமா இருக்குது. இது வந்து செகண்ட் ஸ்டேஜ், பெராக்சிமல் ஸ்டேஜ். ஓகேவா? தேர்டு வந்து பார்த்திங்கன்னா கன்வலசனில் வந்து ஃப்ரீக்வன்சி, அந்த பெராக்சிமல் ஃப்ரீக்வன்சி சிவியாரிட்டி கம்மியாகும். ஆனால் இந்த ஸ்டேஜில் வந்து என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா சூப்பர் இன்ஃபெக்ஷன் வந்து டெவலப் ஆக ஆரம்பிக்கும். அந்த சூப்பர் இன்ஃபெக்ஷன் டெவலப் ஆகினால மறுபடியும் பெராக்சிமல் காஃப் வந்து வர ஸ்டார்ட் பண்ணிடுது. ஓகேவா? காம்ப்ளிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா ரெஸ்பிரேட்டரியில் வந்து ஒட்டைட்டிஸ் மீடியா, ப்ராங்கைட்டிஸு, ப்ராங்கோ நிமோனியா, ப்ராங்கியக்டாசிஸு, சடன் டெத் வரைக்கும் வாய்ப்பு இருக்குது. சிஎன்எஸில் வந்து கன்வல்ஷன், என்செஃபலோபதி வந்து வரும். ஜிஐடியில் வந்து சிவியர் வாமிட்டிங் வித் டீஹைட்ரேஷன், டெட்டானை, பொலாப்ஸ் ரெக்டம். ஃபோர்த் வந்து எமரேஜ், மேல்நியூட்ரிஷன். இதெல்லாம் வந்து காம்ப்ளிகேஷன் ஃபார் பெர்ட்யூசிஸ், அதாவது வூஃபிங் காஃப். ஓகேவா? இந்த வூஃபிங் காஃப் தான் எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா லூக்கோசைட் கவுண்ட் வந்து எலிவேட்டடாக இருக்கும், லிம்ஃபாய்ட் ரியாக்ஷன் வந்து இருக்குது, செஸ்ட் எக்ஸ்ரேயில் வந்து பெரிஹைலார் இன்ஃபில்ட்ரேஷன் இருக்குது, அப்புறம் பாக்டீரியல் கல்ச்சரு அந்த காஃபில் இருக்க அந்த ஸ்பூட்டமில் இருக்குல்ல அதை வச்சு கல்ச்சர் பண்ண பாக்டீரியா ப்ரெசென்ட் ஆகிருக்கும். அடுத்து ஃப்ளூரோசன் ஆன்டிபாடி ஸ்டெய்னிங் பண்ணுறோம். இது வந்து ஸ்பெசிஃபிக் டெஸ்ட், அதாவது ஃபெரஞ்சியல் ஸ்பெசிமன் எடுத்து ஃப்ளூரோசன்ட் ஆன்டிபாடி ஸ்டெய்னிங் பண்ணி இது வந்து நம்ம பெர்ட்யூசஸ் இருக்கான்னு கண்டுபிடிக்கணும். அடுத்தது பிசிஆரில் வந்து ஆர்கானிசம் வந்து கண்டுபிடிக்கலாம், ஐஜிஜி டாக்ஸிக் ஆன்டிபாடி இருக்கான்னு கண்டுபிடிக்கணும். இதெல்லாம் தான் வந்து இன்வெஸ்டிகேஷன் வந்து பெர்ட்யூசஸ்க்கு பண்ணுறோம். டிஃப்ரென்ஷியல் டயக்னோசிஸ் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா அக்யூட் ப்ராங்கைட்டிஸ், ஆஸ்பிரேஷன் ஆஃப் ஃபாரின் பாடிஸ், அப்ஸ்ட்ரக்ஷன் ஏர்வே டிசீஸஸ், சிஸ்டிக் ஃபைப்ரோசிஸ். இதெல்லாம் வந்து டிஃப்ரென்ஷியல் டயக்னோசிஸ் வூஃபிங் காஃப். இது எப்படி ப்ரிவென்ட் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த பெர்ட்யூசிஸ்க்கு வந்து இம்யூனைசேஷன், அதாவது வேக்சினேஷன் வந்து அவைலபிளாக இருக்குது. ஃபஸ்ட்டு டோஸ் வந்து செகண்ட் மந்த்து, ஃபஸ்ட் பூஸ்டர் டோஸ் வந்து 1 year லேட்டர், அண்ட் செகண்ட் பூஸ்டர் வந்து ஸ்கூல் என்ட்ரியில் வந்து கொடுப்பாங்க. இந்த இம்யூனைசேஷன் பண்ணுறதுனால இந்த வந்து நம்ம ப்ரிவென்ட் பண்ணலாம், இந்த வூஃபிங் காஃபை ப்ரிவென்ட் பண்ணலாம். இது சில்ட்ரன்ஸ்க்கு தான் காமனாக வந்து வருது. ஓகே, பாய்.